வணக்கம், வெல்கம் பேக் டு த சேனல். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கான 2 முக்கிய அறிவிப்புகள் தமிழக முதலமைச்சரின் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் பதவி ஏற்றிருக்கப்புறம் 5 முக்கிய கையெழுத்துக்கள் போட்டிருக்காரு. அதில் முக்கியமாக பார்க்கப்படுறது பெண்களுக்கான இலவச பஸ் பயண திட்டத்தை தான். அதாவது நகர பேருந்தில் இலவசமாக பெண்கள் பயணிச்சுக்கலான்னு சொல்லியிருந்தார். இதை அமல்படுத்திட்டு வந்துட்டுருக்குறாங்க. அது எந்தெந்த பஸ் அப்படிங்கிறதுக்கு பஸ்ஸுக்கு முன்னாடி ஸ்டிக்கர்களை ஒட்டியிருக்கிறாங்க. இப்போது போக்குவரத்து அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பஸ்ஸுகள் எல்லாம் கேமராக்கள், சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் கூடிய சீக்கிரத்தில் அமலுக்கு வந்துடும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இலவச பேருந்து திட்டத்தை எப்படி பயன்படுத்துவதுன்னு சில அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான 7 விதிமுறையை அவங்க அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாப்பில் ஒரு பெண்மணி நின்றிருந்தாலும் சரி அவங்கள பஸ்ஸில் ஏற்றிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 2வது பாயிண்ட், பஸ் ஸ்டாப்பில் மட்டும்தான் பேருந்து நிறுத்தணும். பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடியோ பின்னாடியோ தள்ளி போய் பேருந்துகள் நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 3வது பாயிண்ட்டாக, பேருந்தில் இடம் இல்லைன்னு சொல்லி பயணிகளை எந்த இடத்துலையும் இறக்கி விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 4வது பாயிண்ட்டாக, வயது முதியோருக்கான, அதாவது வயசில் மூத்தவங்களுக்கு இருக்கையில் அமர வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஆணையை அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது 5வது பாயிண்ட்டாக, பெண் பயனாளிகளிடம் எரிச்சலூட்டும் வகையிலையோ இல்லைன்னா கோபமாகவோ இல்லைன்னா இழிவாக பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது 6வது பாயிண்ட்டாக, பெண்களிடம் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. 7வது பாயிண்ட்டாக, பெண்கள் ஏறும் போதும் இறங்கும் போதும் பஸ் கரெக்டாக பார்த்து எடுக்கணுங்கிறது தான் அடுத்த அறிக்கையாக இருக்குது. அடுத்ததாக என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிக்கு மாதம் ரூபாய் 1000 எப்போ கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 3ஆம் தேதி இந்த அறிவிப்பு வெளியிடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கலைஞர் பிறந்த நாள் அன்று மாதம் ரேஷன் அட்டை உள்ளவர்கள் பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று செய்திகள் வந்திருக்கிறது. நன்றி.